சாலை இன்றைக்கி காலையிலே வந்த முதல் செய்தி ரொம்ப ஒரு மனசை உருக்கிற செய்தி ஆயிடுச்சு. என்கிட்ட கார் ஒன்று நம்ம திருவாரூர்லேருந்து நாகை சாலை வழியாக நம்ம திருநெல்வேலியில் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் பைபாஸ் இருக்குல்ல, அந்த பைபாஸில் போகிற வழியில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஒன்று அது பெரிய லெவலில் விபரீதத்தை ஏற்படுத்திடுச்சு. கார் வந்து தடுப்பு சோதனை தாண்டி விழுந்து ஃபயர் ஆகி டோட்டலாக காரும் எரிஞ்சிச்சு, கார் ஓட்டின ஆளும் எரிஞ்சிட்டாங்க. அப்படிங்கிற மாதிரி நமக்கு ரொம்ப மனசை உலுக்கிருச்சு. போய் பார்க்கறது ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. இதுக்கு மேலே என்ன பேசுகிறதுன்னு தெரில. வீடியோ மட்டும் போட்டிருக்கேன், பாருங்கள். தட்டி விட்டு அவ்வளவு தூரம் பணத்தை வந்து படத்துல பறந்து பறந்து என்னடா இது வால்ஸ் வாகனப்பா. அந்த வண்டி பயணம்